சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஒரு அயோக்கியன், ஒரு ஆபாச பேச்சாளன் நேற்று நம் கட்சி பெண் நிர்வாகியை பார்த்து கேட்டிருக்கிறார், விஜய் ரொம்ப பிடிக்குமாமா, பழைய ஒரு வீட்டுக்கு போமா. அட அயோக்கியன் நாய, அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தாய்மார்கள் எல்லாரும் மகனாக, அண்ணனாக, தம்பியாக பார்க்கிறாங்க. இது கொச்சையா பேசுறீங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பெண்களின் நலன் காக்கக்கூடிய ஆட்சின்றீங்களே, பெண்களை குறித்து தரக்குறைவாக உன் கட்சியை சார்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஆபாச அயோக்கியன் பேசுறான். கைது செய்வதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு துணிச்சல் இருக்கா? துணிச்சல். அப்புறம் இன்னொருத்தர் விசில் ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க, அது தமிழ்ல மொழியாக்கம் பண்ணா மடக்கு ஊதியில் வரும். அப்படி ஒரு ஆபாசமா பேசுறான். கேனத்தனமாக பேசக்கூடிய கேன ஊதிகளே, அயோக்கியத்தனமாக பேசக்கூடிய அயோக்கிய ஊதிகளே, பொறுக்கித்தனமாக பேசக்கூடிய பொறுக்கி ஊதிகளே,